ஹலோ, இன்றைக்கி ஒரு ஹெல்தியான ரெசிபி தான் டோக்லா. இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதில் லோ glycemic இண்டெக்ஸ் இருக்குது, ஹை ப்ரோட்டீன், gluten ஃப்ரீ அண்ட் ஆல்சோ ஃபைபரும் நிறையா இருக்குது. ஸோ அதனால் இந்த ரெசிபி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்க்கு செஞ்சேன். சரி உங்களோட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். ஸோ இதில் பார்த்திங்கன்னா ஒரு 1.5 கப் கடலை மாவு ஆட் பண்ணியிருக்கேன், சிக்பீ ஃப்ளார். இது கூட 1/2 டீஸ்பூன் சால்ட், 1/2 டீஸ்பூன் சுகர் ஆட் பண்ணியிருக்கேன், 1/2 டீஸ்பூன் மஞ்சள் பொடி ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். எனக்கு மாவில் நிறைய லம்ப்ஸ் இருந்தது, அதனால் நான் கொஞ்சம் ஜலிச்சு எடுத்துக்கிட்டேன் சிஃப்டர் வச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஃபுல்லாகவே சேர்க்கலை, கொஞ்சம் தான் சேர்த்தேன். ஸோ அந்த போரிங் கன்சிஸ்டன்சி வந்தோன்னே ஸ்டாப் பண்ணிவிடுங்க, ஒரு பஜ்ஜி பேட்டர் மாதிரி. அதுக்கப்புறம் இதில் ஒரு 10 நிமிஷம் நம்ம ரெஸ்ட் பண்ண வச்சிடலாம், மூடி வச்சுட்டு. ஒரு டீஸ்பூன் ஈனோ ஃப்ரூட் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா பீட் பண்ணிவிட்டு ஏதோ ஒரு பாத்திரத்தில் ஊற்றி இதை ஸ்டீம் பண்ணிட வேண்டியதான். நான் இன்ஸ்டன்ட் பாட்டில் பண்ணனால 10 மினிட்ஸ் வச்சு, நார்மல் ஸ்டீமர்னால் நீங்கள் ஒரு 10 to 15 மினிட்ஸ் வைங்க. ஸோ அவ்வளோதான். நல்லா ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.